நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம போக வேண்டிய ஊருக்கு ட்ரெயினில் அன்ரிசர்வ் பெட்டி இருக்கா, ஆன்லைனில் எப்படி பார்க்குறது, அன்ரிசர்வ் ட்ரெயின் வந்து எப்படி நம்ம மொபைலே புக் பண்ணுறது, அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது ஓகே பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அன்ரிசர்வ் ட்ரெயினை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆப் வந்து நீங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். IRCTC ரைட் கனெக்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அதில் ஓப்பன் காட்டுது, உங்களுக்கு டவுன்லோட் காட்டும். ஸோ இப்போ வந்து நான் உள்ளே போகிறேன். இந்த ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி காமிக்கும். நீங்கள் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்து லாகின் மேலே அந்த மாதிரி காட்டும் உங்களுக்கு. ஸோ இது வந்து லாகின் மாதிரி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் யூசர் இருக்கும். ஸோ இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் யூஸ் பண்ணணும். நீங்கள் ரெஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இமெயில் ஐடி, யூசர் நேம் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் நேம் வந்து கொடுக்காதீங்க, பக்கத்தில் ஒரு எண் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் லாகின் ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரே நேம் நிறைய பேர் இருக்கனால உங்கள் பேர் பக்கத்தில் வந்து எதாவது நம்பர் வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்கள் நேம் ஃபஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. ஸோ லாஸ்ட் நேம் எதாவது கொடுத்துக்கோங்க. நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. ஸோ நேஷனாலிட்டி, அது செக்யூரிட்டி கொஸ்டின் வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏதாவது உங்கள் வாட் இஸ் உங்கள் பெட் நேம் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் இது பண்ணிட்டு அது பக்கத்தில் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுமாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்குபேஷன், அதாவது என்ன இது பண்ணுறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, அதில் ஸ்டூடெண்ட்டாக, செல்ஃப் எம்ப்ளாய், அது கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மேரிடா அன்மேரிடா எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ இதான் ரெஜிஸ்ட்ரேஷன். இது எல்லா டீட்டெயிலும் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் மொபைலுக்கு வந்து ஓடிபி மாதிரி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பின் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 4 நம்பரில் நீங்கள் பின் வந்து கிரியேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். என்டர் பின், கன்ஃபார்ம் பின் இருக்கும். ஸோ இது கொடுத்தா தான் நீங்கள் உள்ளே லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மறந்துடாதீங்க. ஸோ பின்னை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து 2 பின் நம்பர் கொடுக்குறேன். ஸோ 4 எண்ணில் நீங்கள் 2 பின் கொடுக்குற மாதிரி இருக்கும். சப்மிட் கொடுத்துட்டேன். ஸோ ரிமெம்பர் பின் சொல்லிட்டாங்க பார்த்தீங்கன்னா, ப்ளீஸ் ரிமெம்பர் டு கீப் யுவர் பின். இந்த பின் தான் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க, அதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஓகே கொடுத்துட்டேன். இப்போ வந்து லாகின் ஆக போகுது. இப்போ லாகின் ஆகிடுச்சு. இதை இந்த மாதிரி தான் இருக்கும் இன்டர்ஃபேர். இதில் வந்து நம்ம எப்படி அன்ரிசர்வ் பார்க்கறதுன்னு இப்போ பார்ப்போம். மேலே வந்து ட்ரெயின் இருக்குல்ல, இது வந்து ஓகே கொடுங்க. புக் டிக்கெட் அப்படின்னு இருக்கும். இது வந்து ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணினா இப்போ சென்னை எக்மோர் டு கோயம்புத்தூர் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஜூன் 3 நாளைக்கு கொடுக்குறேன். சர்ச் ட்ரெயின்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா லோடிங் ஆகுது. இந்த மாதிரி தான் வரும். இதை வந்து அன்ரிசர்வ் எப்படி கண்டுபிடிக்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 2 இயர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த RTCLS டிலேட்டட்னு வரும். ஓகேங்களா? நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சார் இந்த RTCLS டிலேட்டட்னா என்னன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து நீங்கள் வந்து ட்ரெயின் வந்து கவுண்டரில் போய் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். டிக்கெட் இருக்குது. ஸோ அதுதான் இந்த RTCLS டிலேட்டட்னு சொல்கிறாங்க. நீங்கள் டிக்கெட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு கவுண்டரில் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த ஆப்ஷன். ஸோ இந்த மாதிரி காட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த அன்ரிசர்வ் ட்ரெயின் இருக்குன்னு அர்த்தம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, RTCL டிலேட்டட் இருக்குது. ஸோ சாட்டர்டே இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும் அன்ரிசர்வ் பெட்டி இருக்குன்னு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த அன்ரிசர்வ் எப்படி கண்டுபிடிக்குது. அதாவது இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு கோயம்புத்தூர், அதுக்கு வந்து அன்ரிசர்வ் இருக்கான்னு பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த இதுக்கு போகணுமோ நீங்கள் அதுக்கு மேலே வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த அன்ரிசர்வ் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. இந்த 2 இயர்ஸ் இருக்குது பாருங்க, இதான் சொல்கிறேன். அந்த 2 இயர்ஸ் தான் அன்ரிசர்வ் வரும். இதாக இருக்குது பாருங்கள், இதாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து இதை காமிச்சிடும் உங்களுக்கு. இது இருக்குல்ல, இதுதான். இப்போ வந்து வேறு ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே தான் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சென்னை எக்மோர் கொடுத்துட்டோம், அது அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து இப்போ திருநெல்வேலின்னு கொடுக்குறேன். திருநெல்வேலி கொடுத்துட்டேன். ஸோ நாளைக்கு டேட்டு கொடுக்குறேன். மே 30க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின் வந்து அன்ரிசர்வ்டாக பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய ட்ரெயினில் இருக்குது. இப்போ அன்ரிசர்வ் வந்து நிறைய ஆக்கியிருக்காங்க. இது வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி காட்டுது. ஸோ இதில் இருக்குது பாருங்கள், இந்த ட்ரெயினில் இருக்குது. கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் RTCL டிலேட்டட் இருக்குது. நீங்கள் போய் கவுண்டரில் போய் எடுத்துக்கலாம். அன்ரிசர்வ் பெட்டி இருக்குது, ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதுதான் காட்டுது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் இதுலேயே. ஸோ ட்ரெயினில் இருக்கா, நீங்கள் வந்து எந்த ஊருக்கு போகிறீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கே இருக்கா இல்லையான்ட்டு டேட் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ வந்து எப்படி அன்ரிசர்வ் ட்ரெயின் புக் பண்ணுறது மொபைலில் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு ஆப் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அன்ரிசர்வ் ட்ரெயினை வந்து கவுண்டரில் போய் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் மொபைலில் கூட எடுக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் ட்ரெயின் ஒரு ஆப் இருக்குது, UTSன்னு பேர். அந்த ஆப்பை வந்து நீங்கள் மொபைல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. UTS நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும் இன்டர்ஃபேஸு. ஸோ இப்போ வந்து நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணாலும் எனக்கு ஓப்பன் காட்டுது, உங்களுக்கு டவுன்லோட் காட்டும். இப்போ வந்து அதை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்தியன் ரயில்வே அன்ரிசர்வ் ட்ரெயின் தான் இது, UTS. ஓகேங்களா? இதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நார்மல் புக்கிங் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் புக்கிங் தான் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது GPSல இது பண்ண உங்களுக்கு லொக்கேஷன் வந்து நீங்கள் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், ஓகே காமிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து நீங்கள் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒர்க் ஆகாது. அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி தான் இது ஒர்க் ஆகும். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எடுக்க முடியாது டிக்கெட்டு. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதுவும் அந்த ஜிபிஎஸ் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓகே பண்ணிக்கோங்க. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் அருகில் இருக்குன்னா 1.5 கிலோமீட்டர் தள்ளி தான் எடுக்க முடியும். உள்ளே போய் ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு யூடிஎஸ் ஆப் பார்த்துருப்பீங்க. ஸோ ஐஆர் அன்ரிசர்வ்ட் டிக்கெட் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன இது காமிக்கிறேன். இப்போ தாம்பரம் காட்டுறேன். ஸோ தாம்பரத்துலேருந்து திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலி கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து வயா ரூட் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் போக வேண்டிய வயா ரூட் வந்து இதில் இருக்கும். ஸோ எது நீங்கள் பார்த்து செல் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வயா ரூட் காமிக்கும். சில நடுவில் திருநெல்வேலியில் நடுவில் வந்து எங்கேயாவது இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ எந்த ரூட்டில் போனால் உங்களுக்கு சீக்கிரமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். எந்த ரூட்டோட நீங்கள் இது பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். அதை பார்த்து நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வயா ரூட் காமிக்கும் நிறைய, 1 2 3 4 காமிக்குது. ஸோ எந்த ரூட் வழியாக நீங்கள் போனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அது பார்த்துக்கோங்க. அந்த வயா ரூட் காமிக்கும். சில பேர் நடுவில் வந்து இறங்குற மாதிரி இருக்கும். திருநெல்வேலியில் முன்னாடி வந்து ஏதாவது ஊரில் இறங்குற மாதிரி இருக்கும். விருதுநகர், விருதாச்சலம். ஸோ எதில் இறங்குறீங்களோ அதை பார்த்து வயா ரூட்டை பார்த்து நீங்கள் ஓகே பண்ணிக்கோங்க. கரெக்டாக பார்த்து ஓகே பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ் எல்லாம் அதே தான் இருக்கும் உங்களுக்கு, ஆர்டினரி. ஸோ இதில் வந்து கெட் ஃபேர் அப்படின்னு கொடுங்க. 110 ரூபா வரும் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு காமிக்கும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கைண்ட்லி செக் அவைலபிலிட்டி அன்ரிசர்வ்ட் ட்ரெயின் பிஃபோர் டிக்கெட் புக்கிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ட்ரெயின் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஆப்பில் இருக்கா இல்லையான்னு காமிச்சல, அது மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் இதை கைண்ட்லி இருக்குல்ல, இதை ஓகே கொடுத்துட்டீங்கன்னா போதும். அப்கமிங் ட்ரெயின் என்ன வருதுன்னு காமிக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் டு கன்னியாகுமரி இருக்குல்ல, அதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த ட்ரெயின் வந்து இந்த டைமில் வருது அப்படின்னு காமிச்சிக்கிறாங்க. இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் அந்த ட்ரெயின் வருதா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த டிக்கெட் வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வேலிடிட்டி. இதை புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வேலிடிட்டி. இதை வந்து நீங்கள் மொபைல்லையும் எடுக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து பிரிண்ட் மாதிரி எடுக்கலாம். பிரிண்ட்னா நீங்கள் வந்து கவுண்டரில் கொடுத்து பிரிண்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை மிஷின் ஒன்று இருக்கும், அதுலேயே நீங்கள் எடுத்துக்கலாம். அது வீடியோ நான் போடுறேன், எப்படி மிஷினில் எப்படி எடுக்க சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக போடுறேன், அந்த கவுண்டரில் எப்படி எடுக்கிறதுன்னு. அந்த மாதிரி நீங்கள் டிக்கெட் வந்து இது பண்ணிக்கலாம். இது புக் டிக்கெட் கொடுத்துட்டிங்கன்னா போதும். லாகின் காட்டுது. இதில் வந்து நீங்கள் பேன் கார்டெலாம் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது புக் டிக்கெட் இருக்குது. அதர் பேமெண்ட், ரீசார்ஜ் வேலெட்னா உங்கள் வேலெட்லேயே நீங்கள் அமௌண்ட் இது பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அதர் பேமெண்ட் கொடுக்குறேன். உங்கள் வேலெட்டில் வந்து பணம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதர் பேமெண்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இதில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் வரும்னா, பேடிஎம் ஆப்ஷன் வரும். ஸோ பேடிஎம் மூலமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். புக்கிங் ப்ராசஸ் வருது. இந்த இருக்கு பாருங்கள், பேடிஎம் மொபிவிக்கு எந்த பண்ணிக்கலாம், ஃப்ரீ ரீசார்ஜ் இருக்கும். ஸோ நிறைய பேர் பேடிஎம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ பேடிஎம் கொடுத்து நீங்கள் மேக் பேமெண்ட் கொடுத்தா போதும். உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு ரூபே கார்டு வந்து 0% சார்ஜ் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. நெட் பேங்க் வந்து 1.8% கொடுத்துருக்காங்க. ஸோ யூபிஐ மூலமாக நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நில் கொடுத்துருக்காங்க. அதாவது பேடிஎம்மில் நீங்கள் வந்து யூபிஐ வச்சுருந்தீங்கன்னா அது மூலமாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நில் சார்ஜஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு, ஏன்னா சர்வீஸ் சார்ஜ் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மேக் பேமெண்ட் கொடுக்கலாம். கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ யூபிஐனா இங்கே கீழே இருக்கு பாருங்கள், யூபிஐ மெத்தடில் கொடுக்கலாம். இல்லை மொபைல் நம்பர் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் பேடிஎம்மில் ஒரு நம்பர் மாதிரி கொடுத்துருப்பீங்களா, மொபைல் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து லாகின் ஆகிடும். ஸோ இது மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். அன்ரிசர்வ்ட் ட்ரெயின் வந்து யூடிஎஸ் ஆப் மூலமாக எடுத்துக்கலாம். இது வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் இருக்கும். இது வந்து மொபைலே பேப்பர்லெஸ்னு வரும். பேப்பர்லெஸ்னால் நீங்கள் மொபைலே காமிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்கள் மொபைலில் வந்து சார்ஜ் இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ட்ரெயின் ட்ராவல் லாங் போகிறீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பேப்பர் எடுத்துக்கலாம், சேஃப் தான். பேப்பர்லெஸ்னால் மொபைல் பேங்க் வச்சுருந்தீங்கன்னா, அதை பவர் பேங்க் வச்சுருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் மொபைலே வச்சுக்கலாம். அது மொபைலில் சார்ஜ் இருக்க மாதிரி காமிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை பேப்பர்லெஸ் எடுத்திங்கன்னா அது மொபைல் பண்ணுற மாதிரி இருக்கும். பேப்பர்னால் நீங்கள் பிரிண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை கவுண்டரில் இல்லைனா மிஷின் மாதிரி இருக்குவாங்க, அதில் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக அது வீடியோ போடுறேன், எப்படி நீங்கள் அது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் புக் பண்ண டிக்கெட் வந்து எங்கே இருக்குன்னா, புக்கிங் ஹிஸ்ட்ரியில் இருக்கும். ஸ்னோ டிக்கெட் 2 எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். புக்கிங் ஹிஸ்ட்ரியில் காமிச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும் டிக்கெட்டு. அதாவது நீங்கள் இது புக் பண்ண டிக்கெட்டு. அடுத்து வந்து ஸ்னோ டிக்கெட் உள்ள காமிச்சிக்கலாம். இது வந்து நெட்டு தேவைப்படாது. ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. நெட்டு வேணுமா நீங்கள் கேட்கலாம். நெட்டு இல்லாமல் இது வந்து நீங்கள் டிக்கெட் வந்து ஷோ பண்ணுற மாதிரி ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப் தான் இது. நெட்டு தேவையில்லாமல் நீங்கள் டிக்கெட்டை வந்து காமிக்கலாம் தாராளமாக. அதாவது பார்த்தீங்கன்னா பேப்பர்லெஸ் முறையில் சொல்கிறேன். பேப்பராக நீங்கள் பிரிண்ட் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ 2 மெத்தட் இருக்குது காமிக்கிற பார்த்தீங்களா, புக் அண்ட் ட்ராவல் பேப்பர்லெஸ், புக் அண்ட் பிரிண்ட் பேப்பர் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் சீசன் டிக்கெட் கூட எடுத்துக்கலாம். சீசன் டிக்கெட் எடுத்துக்கலாம். அப்புறம் சீசன் அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். பர்டிகுலர் ஏரியாவில் வந்து இப்போ எனக்கு சீசன் இப்போ வேறு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிறீங்க, சீசன் டிக்கெட் எவ்வளோ இருக்கும் அது கூட நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து சீசன் டிக்கெட் எப்படி எடுத்துக்கலான்னு பார்க்குறேன். இப்போ சீசன் டிக்கெட் வந்து இப்படி இருக்குல்ல, இது வந்து இங்கே இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பேப்பர்லெஸ்ன்னு இருக்கும். இது வந்து இஷ்யூ டிக்கெட் அப்படின்ட்டு இருக்கும். இதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஷன் வந்து இப்போ நான் கொடுக்குறேன். உங்களுக்கு கல்லிடை குறிச்சின்னு கொடுக்குறேன். அடுத்து திருநெல்வேலின்னு கொடுக்குறேன்.
ஸோ நீங்கள் எதாவது ஊருக்கு எதாவது ஷிஃப்ட் ஆகிறீங்க, நம்மளுக்கு எதாவது எவ்வளோ பேர் ஆகும், அதாவது இப்போ ட்ரெயின் பாஸ் எடுக்கணும் எவ்வளோ இது பேர் ஆகும் அது தெரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு சப்மிட் கொடுக்குறேன். இதில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் பேன் கார்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒரு ப்ரூஃப் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். பேன் கார்டு இல்லைனா உங்களுக்கு ஏதாவது ஆதார் ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுத்தா தான் இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதில் வந்து நான் வந்து பேன் கார்டு கொடுத்துருக்கேன். இதுக்கு ஐடி பாருங்கள், பேன் கார்டு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும், கரண்ட் அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அட்ரஸ் கொடுத்துருங்க. இப்போ நான் அட்ரஸ் வந்து டைப் பண்ணுறேன். இப்போ நான் அட்ரஸ் கொடுத்ததுக்கப்புறம் கெட் ஃபேர்னு கொடுத்துட்டேன்னா போதும், எவ்வளோ அமௌண்ட்டு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. 185 ரூபா அமௌண்ட் காட்டுது. ஸோ இதில் வந்து ரீசார்ஜ் வேலெட்னா உங்கள் அமௌண்ட்டில் வந்து வேலெட் இருந்து சொல்லியிருக்கேன். அதர் பேமெண்ட்னா நீங்கள் பேடிஎம்மில் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா எனக்கு 185 ரூபா வரும். ஸோ பேமெண்ட் கொடுத்துட்றேன். இது வந்து நீங்கள் 3 மாதத்துக்கு கொடுத்துக்கலாம், இது 1 மாதம், இது 1 மந்த்லி தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். 3 மாதம், 6 மாதம், குவார்ட்டர்லி, ஆஃப் இயர்லி அந்த மாதிரி இருக்கும். நான் மந்த்லி சார்ஜ் தான் சொல்கிறேன். 185 ரூபா ஃபேர் ஆகுது. அதாவது கல்விக்குறிச்சியிலேருந்து திருநெல்வேலி வரதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த ஊருக்காக ஷிஃப்ட் ஆகிறீங்க, அங்கே சீசன் எவ்வளோ ஆகும் அது நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். அதுக்கும் இது யூஸ் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் பாஸ் எடுக்கிறதுக்கும் இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் புக் டிக்கெட் கொடுத்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு பேடிஎம்மில் போகும். நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் பேடிஎம் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். பேடிஎம் மூவி வீக் ஃப்ரீ ரீசார்ஜ் அந்த மாதிரி இருக்கும். சஸ்பெக்ட் கொடுங்க. இந்த இருக்கு பாருங்கள், பேடிஎம் மூவி வீக் ஃப்ரீ ரீசார்ஜ் இருக்கும். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இப்போ பேடிஎம் கொடுத்துட்டா மேக் பேமெண்ட் கொடுத்துட்டா போதும். யூபிஐ வந்து நில் அமௌண்ட்டு, நெட் பேங்க் வந்து 1.5 சார்ஜ் பண்ணுவாங்க. அதேமாதிரி ரூபே கார்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரூபே டெபிட் கார்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, நில்னு கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் வராது. ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. 185 ரூபா வருது. இந்த மாதிரி நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம். அந்த ட்ரெயின் பாஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குது ஏரியா, அந்த இது கூட நீங்கள் இது யூடிஎஸ் ஆப் மூலமாக தெரிஞ்சிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப் தான் இது. இப்போ மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பேடிஎம் போயிடும். பேடிஎம்மில் வந்து உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்களா, அது கொடுத்துட்டீங்கன்னா லாகின் ஆகிடும். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு பாயிண்டில் வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.